ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோவிலிருந்து உங்கள் பொறியாளர் ரவிச்சந்திரன் பேசுகிறேன். நம்ம இப்போ தோட்டத்து வீட்டுக்கு விசிட் பண்ணிருக்கோம். ஒரு ஆல்மோஸ்ட் இந்த பட்டி ஒர்க்லாம் முடிஞ்சது. இப்போ நம்ம டாய்லெட் ஒர்க் பண்ணுறோம். ஸோ ஒரு மாஸ்டர் பெட்ரூமில் வந்து ஒரு டாய்லெட்டோட அமைப்பு, அதோடைய லே அவுட் என்ன பண்ணியிருக்கிறோம், அது வந்து என்ன மாதிரி பைப் லைன்லாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பில்டிங்குடைய பெட்ரூம் தான் பார்க்குறோம். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து 16க்கு 16. ஸோ இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் ஒன்று நம்ம பண்ணுறோம். ஸோ அந்த டாய்லெட்டுக்குள்ளே போகும்போது என்ன மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இங்கே ஆக்சுவலாக ஒரு ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க, இந்த ப்ளம்பிங் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. அந்த ப்ளம்பிங் ஒர்க்கில் நம்ம என்ன ஐடியா பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இந்த சைஸ் வந்து இங்கேருந்து ஒரு 5.5 அடி, ஸோ எகன் இங்கேருந்து ஒரு 10 அடி. ஸோ இப்படி 5.5க்கு 10 தான் இந்த டாய்லெட்டோடைய சைஸு. ஸோ இப்போ அதில் என்ன மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ என்ட்ரு ஆகிறோம். ஸோ என்ட்ரு ஆன உடனே அந்த எண்டில் வந்து ஷவர் பாயிண்ட் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ மேலேருந்து ஷவர், தென் வந்து அந்த ஹீட்டருடைய வால் மிக்சர் அந்த வர ஏரியா தான் அது பார்க்குறோம். ஸோ அதுக்கப்புறமா இது கன்சீல்டு டேங்குன்ற முறையில் நம்ம யூரோப்பியன் க்ளாசெட்டு வைக்கிறோம். இப்போது அந்த வால்லேருந்து இங்கே ஒரு 4 ஃபீட்டில் ஒரு செப்பரேட்டாகவும், தென் ஒரு 3 ஃபீட் 3.5 ஃபீட்டில் வந்து இந்த லெட்ஜ் வால், தென் இங்கேருந்து இங்கே ஒரு கவுண்டர் டாப் போட்டு ஒரு வாஷ் பேஷன் வந்து இங்கே ப்ரொவைட் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த ஏரியாவில் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறமா இங்கே ஒரு ஷெல்ஃப் இன்பில்ட்டாக ஒரு கிரானைட்லேயே ஒரு ஷெல்ஃப், தென் இங்கே ஒரு வெண்டிலேட்டர் வித் ஃபேன். அதே மாதிரி தான் டைல் ஒட்டுறப்போ இந்த டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டைல் வந்து ஒரு 4/2.5 அந்த மாதிரி ஒரு பெரிய டைலாக தான் அதை ப்ரொவைட் பண்ணலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஸோ இது ஒரு பெரிய ஒரு டாய்லெட்டுங்கனால இதை நம்ம வந்து வெட் ஏரியான்ற மாதிரியும், இந்த ஏரியாவை வந்து அந்த ஷவர் வர ஏரியாவை வந்து வெட் ஏரியா அப்படின்னு பிரிச்சுட்டு, ஸோ இங்கேருந்து ஒரு 10 mm வந்து அந்த ஃப்ளோரை வந்து டவுன் பண்ணுறோம். எகைன் இங்கே இதை வந்து ட்ரை ஏரியா அப்படின்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணி, ஸோ இந்த இடத்துல ஒரு கிளாஸ், அதாவது அந்த ஷவருக்கும் இந்த லெட்ஜ் வால் வச்சு இந்த க்ளோசெட்டுக்கும் இடையில ஒரு கிளாஸ் பார்ட்டிஷன் கொடுத்து, அதுக்கப்புறமா தான் இந்த நம்ம க்ளோசெட் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ க்ளோசெட் ப்ரொவைட் பண்ணதுக்கப்புறமா அந்த இடத்துல வெட் ஏரியாங்கிற மாதிரி தண்ணி எல்லாம் வெளியில் போகிற மாதிரியும், ஸோ அதுலேருந்து 10 mm இந்த ஃப்ளோர் ரைஸ் பண்ணி கொடுத்துட்றோம். தென் இந்த ஏரியா ஃபுல்லாகவே நம்ம ரைஸ் பண்ணி, அதுவும் ஓவராலாக பார்க்குறப்போ இது 2 செப்பரேட் லெவலில் இருக்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணி தான் அந்த டாய்லெட்டை அமைச்சுக்கிறோம். ஸோ இதோடைய ப்ளம்பிங் லைன் தான் பார்க்குறோம். அதே மாதிரி இன்டர்னல் நம்ம கன்சீல்டு பண்ணுறது எல்லாமே சிபிவிசி பைப்பு தான் நம்ம கன்சீல்ட் பண்ணுறோம். இப்போது ரீசெண்டாக எல்லாருமே அப்படி தான் பண்ணிக்கிறோம். ஏன்னா பிவிசி பண்ணும்போது யூபிவிசி பண்ணுறத விட சிபிவிசி ஒன்ஸ் பண்ணிட்டிங்கன்னா அது இன்னுமே கொஞ்சம் குவாலிட்டி வைஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இப்போ நம்ம பண்ணுற பில்டிங் எல்லாமே சுப்ரீம் பைப் தான் போட்டு இது வந்து பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த இடத்துல இந்த வாஷ் பேஷன் வேஸ்ட் லைனுக்காக தான் இந்த காடி எடுத்துக்கிறோம். தென் இந்த க்ளோசெட்டு வந்து கன்சீல்டு டேங்க் வித்து க்ளோசெட் வைக்கிறதுனால இது கொஞ்சம் ப்ராப்பராக ஃப்ளோர் லெவல் ஃபிக்ஸ் பண்ணி, அதுக்கப்புறம் இந்த ஹைட் எவ்வளோ வைக்கிறங்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணும். தென் அந்த 4 inch பைப் எடுத்து ஸோ வெளியில் அதை கொண்டு போகிறோம். எகைன் இந்த பக்கத்துலையும் இந்த வாலுக்கு பக்கத்துலையும் ஒரு டாய்லெட் தான் இருக்குது. ஸோ அந்த டாய்லெட்டை நம்ம லிங்க் பண்ணுறதுக்காக தான் இந்த இடத்துல ஒய் அண்ட் ஷூ யூஸ் பண்ணிவிட்டு இது ஒரு ஸ்ட்ரைட்டாக போகுது. ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் அடுத்த வீடியோவில் டைலில் ஒட்டிட்டு ஃபிட்டிங்ஸ் எல்லாம் மாட்ட பிறகு இந்த டாய்லெட் எப்படி வந்திருக்கிறது அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.